தாமரையை மலர வைப்பார் என எதிர்பார்க்கப்பட்ட அண்ணாமலை இன்று கட்சியையே குழி தோண்டி புதைத்து விட்டார் என தமிழக பாஜகவில் கலகக்குரல் ஓங்கி ஒலிக்கிறது. அண்ணாமலையின் செயல்பாடுகளால் சந்திரமண்டலத்தில் வேண்டுமானால் தாமரை மலரும், ஆனால் தமிழகத்தில் தாமரை மலரவே மலராது என வாக்காளர்கள் சம்பவம் செய்துள்ளனர். இது பற்றிய ஒரு தொகுப்பை சற்று விரிவாக காணலாம். தமிழக பாஜகவில் தமிழிசை, எல் முருகன் தலைவர்களாக இருந்தபோது அவர்கள் அதிமுகவுடன் அனுசரணையாக இருந்து கட்சியை வளர்க்க பாடுபட்டனர். ஆனால் எல் முருகனுக்கு பின் தலைவரான அண்ணாமலையோ தனது ஆணவ போக்கால் இன்று கட்சியையே கலகலக்க வைத்துவிட்டு தொடர்ந்து வேதாளம் போல முருங்கை மரம் ஏறி வருகிறார். தன்னை மட்டுமே பிம்பமாக நினைத்து அகில உலக தலைவராக நினைத்து கொண்டு அழிச்சாட்டியம் செய்து கொண்டு நாடாளுமன்ற தேர்தலில் மா, பலா, குக்கர் மற்றும் சைக்கிள் என உதிரிகளிடம் கூட்டணி வைத்த அண்ணாமலை 2014ஆம் ஆண்டு நாடாளுமன்ற தேர்தலில் பெற்ற வாக்குகளை விட பாஜகவை அதல பாதாளத்தில் கொண்டு போய் நிறுத்திவிட்டார். அதனால் சொந்த கட்சியினரே அதிர்ந்து கிடக்கின்றனர். தமிழகத்தில் பாஜக தலைவர் என்று கூறிக்கொண்டு அரைவேக்காட்டுத்தனமாக உளறி கொட்டுவது அண்ணாமலைதான் என அக்கட்சியின் முக்கியஸ்தர்களே குற்றம் சாட்டுகின்றனர். குதிரை வாயில் சிக்கிய புல்லாக தமிழகத்தில் அக்கட்சியின் நிலை உள்ளதாக கதரும் ஒரிஜினல் பாஜகவினர் தற்போது அண்ணாமலைக்கு எதிராக சிகப்பு கொடி ஏந்த தயாராகி வருகின்றனர். அதிக வாக்குகளை பெற்றுவிட்டதாக கூறும் பாஜக நன்றாக ஒன்று புரிந்து கொள்ள வேண்டும். நீங்கள் மாப்பிள்ளை என்றால் நீங்கள் அணிந்திருக்கும் வேட்டி, சட்டை, கோட்டு யாருடையது? மாம்பழம், பலாப்பழம், குக்கர், சைக்கிள் இப்படி பல உதிரி பாகங்களை கொண்டுதான் நீங்கள் மாப்பிள்ளை போல காட்சி தருகிறீர்கள். இத்தனை உதிரிகளை சேர்த்த போதும் கடந்த கால வரலாற்றில் பெற்ற வாக்குகளை விட குறைவான வாக்குகளை பெற்றுள்ளது தமிழக பாஜக. இப்போது 2026ஆம் ஆண்டு தமிழகத்தில் கூட்டணி ஆட்சியில் இடம்பெறுவோம் என்கிறார் அண்ணாமலை. சந்திரமண்டலத்தில் வேண்டுமானால் தாமரை மலர்ந்தாலும் மலருமே ஒழிய தமிழகத்தில் மலரவே மலராது என தமிழக வாக்காளர்கள் பல சம்பவங்கள் செய்தும் அவர் புரிந்து கொள்ள மறுக்கிறார். சரி, இனியாவது பாஜக தனது போக்கை மாற்றிக்கொள்ளுமா என்பதே வாக்காளர்களின் மனநிலையாக உள்ளது. என்ன நடக்கிறது என்பதை பொறுத்திருந்து பார்ப்போம்.